வாங்க குழந்தைகளே, இன்னைக்கு நான் உங்களுக்கு தொப்பி விக்கிறவரு மற்றும் குறும்புக்கார குரங்குகள் பத்தின கதைய சொல்லப் போறேன். ஒரு சமயம் ஒரு கிராமத்துல தொப்பி விக்கிற வியாபாரி வாழ்ந்து வந்தாரு. அவரு எல்லா இடத்துக்கும் போய் தன்னோட பல நிற தொப்பிகளை வித்து வந்தாரு. ஒரு முறை அந்த வியாபாரிக்கு தன்னோட தொப்பிகளை விக்க இன்னொரு கிராமத்துக்கு போக வேண்டியிருந்தது. வழியில ஒரு காடு வந்தது. ரொம்ப நேரம் நடந்து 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 அவரு ரொம்ப களைச்சு போயிட்டாரு. இங்க ஓய்வு எடுத்துக்கலான்னு நினைச்சாரு. அவரு ஒரு பெரிய மரமா பார்த்து அதுக்கு கீழே ஓய்வு எடுத்துக்கிறதுக்காக உக்காந்தாரு. அவரு அங்க உக்காந்த உடனே களைப்பா இருந்ததுனால தூக்கம் வந்து தூங்கிட்டாரு. அந்த மரத்துக்கு மேல குறும்புக்கார குரங்குகள் வாழ்ந்து வந்தது. அந்த குரங்குகள் கீழே தொப்பிகள் இருக்கறத பார்த்தது. தனக்குள்ள பேசிக்கிச்சு, அட, எவ்வளவு நிறங்கள்ல தொப்பிகள் இருக்கு! இவனும் தொப்பி போட்டிருக்கான். வாங்க வாங்க, நாமும் தொப்பிகளை போட்டுக்கலாம். அதுங்க எல்லாம் தடார்னு மரத்திலேந்து குதிச்சு வேகமா ஆளுக்கு ஒன்னா எடுத்துக்கிட்டு மரத்துல ஏறி உக்காந்துக்குச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தொப்பி விக்கிறவரு முழிச்சுக்கிட்டாரு. அவரு பார்த்தாரு, அட, எல்லா தொப்பியும் காணாம போச்சே! அவரு பயந்து போயிட்டாரு. அங்க எங்கேயும் பார்த்தாரு. அட அட, என்னோட தொப்பி எங்க போச்சு? எங்க போச்சு என்னோட தொப்பி? அப்புறம் அவரு அண்ணாந்து மரத்துக்கு மேல பார்த்தாரு. அவருக்கு புரிஞ்சு போச்சு. ஓ, சரி சரி, தொப்பிகளை இந்த குரங்குகள் எடுத்துக்கிட்டு போயிடுச்சா? ஏ குரங்குகளே, என் தொப்பிகளை கொடுங்க, சீக்கிரம் கீழே போடுங்க. குரங்குகள் சிரிச்சுது. தொப்பி வேணுமா? தொப்பி வேணுமா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அது கிண்டல் செஞ்சுது. அப்ப தொப்பி விக்கிறவருக்கு ஒரு யோசனை வந்தது. குரங்குகள் குறும்பு செய்யக்கூடியது. அவரு என்ன செஞ்சார்னா, குரங்குகளை அண்ணாந்து பார்த்தாரு. தன்னோட தொப்பிய தலையிலிருந்து எடுத்து தூக்கி போட்டாரு. அப்புறம் கையில பிடிச்சாரு. குரங்குகளும் அப்படியே செஞ்சுது. அவருக்கு புரிஞ்சு போச்சு, இந்த குரங்குகள் தான் செய்யறதையே செய்யும்னு. அவரு மறுபடியும் தலையிலேந்து தொப்பி எடுத்து தரையில எறிஞ்சாரு. குரங்குகளும் அப்படியே செஞ்சுது. அதுங்களும் தன் தலையிலேந்து தொப்பிகளை எடுத்து அது அப்படியே தரையில எறிஞ்சுது. அப்புறம் என்ன, தொப்பி விக்கிறவரு நேரத்தை கடத்தாம எல்லா தொப்பிகளையும் எடுத்துக்கிட்டு நடைய கட்டிட்டாரு. குரங்குகள் தலைய தொங்க போட்டுக்குச்சு. இந்த மாதிரி தான் தன்னோட புத்திசாலித்தனத்தால தொப்பி விக்கிறவருக்கு தன்னோட தொப்பிகள் திரும்ப கிடைச்சது. குழந்தைகளே, எப்போதும் ஏதாவது செய்யறதுக்கு முன்னால யோசிங்க. ஏதாவது வழி கண்டிப்பா பிறக்கும். சரியா? ப்ளீஸ் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. புதிய வீடியோஸ் பத்தி தெரிஞ்சுக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.